Hi viewers, I'm Sudhir Kumar. Welcome to Kimi Pesum Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற ரெசிபி ஆட்டுக்கால் சூப்பு. ஆட்டுக்கால் சூப்பு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ல இருக்கு. பாத்தீங்கன்னா மூட்டு வலி, குடல் உள்ள பிரச்சனைகள், நெகம், முடி எல்லாமே நல்ல வளர்ச்சியை தரத்துக்கும் இந்த ஆட்டுக்கால் சூப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி ரொம்ப சளி, உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கு. அந்த மாதிரி டைம்ல நீங்க இந்த ஆட்டுக்கால் சூப்பு குடிச்சீங்கன்னா ரொம்ப எனர்ஜியா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்குள்ள சளி இரும்பல் எல்லாம் கொஞ்சம் பெப்பர் அதிகமா போட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்டாவும் இருக்கும், சளிக்கு இதமாவும் இருக்கும், சீக்கிரமா சரியாயிரும். ஆட்டுக்கால் சூப் எப்படி வைக்கணும் இப்ப நம்ம வீடியோல பார்க்கலாம். ஆட்டுக்காலை நல்லா கிளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட மேல அந்த கருப்பு கலர்ல நம்ம தீச்சது கருப்பு கலர்ல இருக்கிறதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது ஒரு ஆட்டுக்கால். இதுக்கு தேவையான அளவு இப்ப தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த கால் மூணுக்கு தண்ணி ஊத்துங்க. ஒரு 5-6 கிளாஸ் இல்ல 1 லிட்டர் வாட்டர். நீங்க உங்களுக்கு அளவு எப்படி இது பண்ண முடியுமோ நீங்க தண்ணி ஊத்தி இது பண்ணிக்கோங்க. கொஞ்சமா கல்லுப்பு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்குங்க. இப்ப நல்லா மூடி வச்சு குக்கர்ல நல்லா விசில் விட்டு எடுத்துக்குங்க. குக்கருக்குள்ள பாத்திரம் வச்சு நீங்க விசில் விட்டு யூஸ் பண்ணீங்கன்னா குக்கர் மெயின்டைன் பண்றது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ ஒரு 10-12 விசில் விட்டாச்சு. கால் நல்லா வெந்திருக்கும். இப்ப நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா வாசனையாவும் இருக்குது. நம்ம அந்த போட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, காலோட ஸ்மெல்லு நல்ல வாசனையா இருக்கு. கால் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்ப நம்ம குக்கர்ல இருந்து இதை இறக்கி வச்சுட்டு சூப்புக்கு வெங்காய தக்காளி எல்லாம் கொஞ்சம் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பேன்ல சூடானே எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. பொடி பொடியா வெட்டி வச்ச வெங்காயம் மீடியம் சைஸ் ஒரே ஒரு வெங்காயம் ஒன்னு சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்குங்க. நான் சின்ன பச்சை மிளகாய் 3 சேர்த்திருக்கேன். நீங்க பெருசுனா 2 சேர்த்துனா போதும். நல்லா பொடி பொடியா வெட்டின தக்காளி ஒன்று மீடியம் சைஸ் தக்காளி அதையும் நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கி எடுத்துக்குங்க. கொஞ்சமா உப்பு, இந்த வெங்காய தக்காளிக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. இப்ப நம்ம குக்கர்ல ஆட்டுக்கால் வேக வச்சிருப்போம். அந்த தண்ணியும் காலையும் இதுல சேர்த்துருங்க. இப்ப நம்ம ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு சீரகத்தூள் மிளகுத்தூள் கூடுதல் குறையில நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். உப்பு இப்ப தேவையான அளவு செக் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இப்ப நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த மசாலா எல்லாம் சேர்த்துன பிறகு இதுல வேற எந்த ஃபிளேவரும் எதுவுமே ஆட் பண்ண வேண்டியது இல்லை. இந்த சீரகம் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துனா போதும். நான் சின்ன ஸ்பூன்னால 2 தடவை எடுத்து போட்டிருப்பேன். இப்ப நல்லா மூடி வச்சு ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லியில தூவி சூடா சூப்பை நீங்க சர்வ் பண்ண வேண்டியதான். நல்ல வாசனையாவும் இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். சூப் நீங்க இப்படி செஞ்சு பாருங்க. ரொம்ப ஈஸியா வீட்டுல இருக்க பொருளை வச்சு நீங்க இந்த சூப் செஞ்சிடலாம். அருமையான ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.